நஞ்சும் தீடும் விளக்கிய மொழி வந்தாரை எல்லாம் வாழ வைக்க முடியாம எனது அன்னை தமிழை வணங்கி அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அகத்தியன் தொட்டியிலிட்டு தொல்காப்பியன் தாலாட்டி கம்பன் சீராட்டி மூவேந்தர் பாராட்டி வருடங்கள் ஈராயிரம் கடந்தால் மீண்டும் கண்ணி தமிழாய் செந்தமிழாய் வாழ்ந்து வரும் எமது மொழி தாய்மொழி செம்மொழியான தமிழ் மொழி என்ற தலைப்பு பேசுவதில் நான் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். கல் தோன்றி மண் தோன்ற காலத்தை முன் தோன்றிய மூத்த குடியினம் தமிழினத்தின் தமிழ் மொழியின் வரலாற்றை பதிவு செய்திட்ட வைரவரிகள் அல்லவா. பல மொழிகள் பேசவும் எழுதவும் தெரிந்த மகாகவி பாரதியாரே யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்கிறார். இதிலிருந்தே தாய்மொழியின் சிறப்பினை அறியலாம். இலக்கியம் என்னும் சஞ்சீவியால் தான் தமிழ் மொழி இன்றளவும் சிறஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தொல்காப்பியம் அகத்தியம் நன்னூல் போன்ற பல இலக்கண நூல்கள் தமிழ் கோவிலை அழியாமல் காத்து வருகின்றன. மூதுரை கொன்றை வேந்தன் போன்ற நீதி நெறி காட்டும் வழிகாட்டுகளாய் விளங்குகின்றன. உலகமே போற்றுகின்ற திருக்குறள் இன்று பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு நம் தமிழுக்கு பெருமை சேர்த்துள்ளது. படிப்பவர்களை தன் பக்கம் இழுக்கும் வசியம் நம் தமிழுக்கு உண்டு. ஆங்கிலத்தை கடந்தால் அதிலிருந்து கிடைக்கும் மத்திய சொல்லை தமிழ் என்று போற்றுகிறார் நாமக்கல் கவிஞர். இந்தியாவில் அதிகாரப்பூர்வமாக செம்மொழி என அறிவிக்கப்பட்ட முதல் மொழி தமிழ் தான். தமிழுக்கும் அமுதென்று பேர் அந்த தமிழ். இந்த தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று தமிழை அமிழ்தமாகவும் உயிராகவும் பாடியிருக்கிறார் பாவேந்தர் பாரதிதாஸ். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காது தமிழ் என்று சங்கேணி முழங்கி என்று பாவேந்தர் பாரதிதாசன் குறிப்பிட்டது போன்று தமிழ் என்றும் மங்காது அதன் பெருமைகள் என்றும் குன்றார். காலம் கடந்த வரலாறு தாய்மொழியின் வரலாறு. மண்ணில் பிறந்த முதல் மொழி சொற்கள் கிடக்கு சுரங்க மொழி நீண்ட வரலாற்று பெருமை மொழி. இதுவே என் தாய் மொழியின் சிறப்பாகும். பல வேடிக்கை மனிதர்களை போல நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. தூங்கும் புலியினை பறை கொண்டு எழுப்பினோம். தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம். தீங்குறு பகைவர் இவனின்றி நீக்குமோ. செந்தமிழ் உணர்ச்சி வேர் கொண்டு தாக்குமோ. தமிழ் தான் தமிழரின் அடையாளம். தமிழை பெயராய் வைத்துக் கொள்பவர்கள் நாம். நான் தமிழ் செல்வி தமிழ் செல்வன் என. தமிழ் வேறு மொழி அல்லாது எங்களின் உயிர் மூச்சு. இதிலிருந்தே புரிகிறது மண்ணை மொழியை செந்தமிழ் பைந்தமிழ் அருந்தமிழ் நருந்தமிழ் தீந்தமிழ் தென்தமிழ் நற்றமிழ் மூவாத்தமிழ் கன்னித்தமிழ் என பல சிறப்பு பெயர்களால் அழைக்கின்றோம். தமிழை வணங்குவோம். தமிழே தமிழே அருமை தமிழே உன்னை நான் வணங்கிடுவேன். தேந்தமிழ் தீந்தமிழ் பைந்தமிழ் என்று உன்னை நான் போற்றிடுவேன். தாயின கருதி தங்கமாய் போற்றும் தாய்மொழி தமிழ் மொழியே. அமுதம் விளையும் வித்தை வளரும் வேள்வி ஓங்கிடுமே. தமிழே தமிழே அருமை தமிழே உன்னை நான் வணங்கிடுவேன். அமிழ்தே உயிரே அணையாய் தீபமாய் என்றும் சுடர்விடவே. இயலிசை நாடக முத்தமிழ் என்று முத்தாய் போற்றிடவே. பாரதி கண்ட மொழிகளில் எல்லாம் சிறந்த முதல் மொழியே. தமிழே தமிழே அருமை தமிழே உன்னை நான் வணங்கிடுவேன். புவியின் எட்டு திசையெங்கும் தாய்மொழி தமிழ் மணக்கும். தமிழ் மட்டுமே சிலிர்க்கும். என் உயிருள்ளவருக்கும் தமிழ் என் மூச்சாய் இருக்கும். முச்சங்கம் வளர்த்த மொழி உயிருடன் கலந்த மொழி. தேனிலும் இனிய மொழி செம்மொழி என்னும் மகுடம் சூடிய தாய்மொழி. தாய் தந்த அன்பு மொழி தந்தை சொன்ன அறிவு மொழி. திகட்டாத திரவு மொழி உயிர் போற்றும் உன்னத மொழி. ஆயிரம் யுகங்கள் கடந்தாலும் மலியாத அற்புத மொழி. திக்கட்டும் பரவட்டும் வாழ்க தமிழ் வளர்க அதன் புகழ். நன்றி.